கோடை விடுமுறையெல்லாம் மகிழ்ச்சியாக கொண்டாடி முடிச்சிருப்போம்ல. அருவிகளில் நீராடி இருப்போம், மலைகளில் பயணம் பண்ணியிருப்போம், கடற்கரையில் விளையாடி மகிழ்ந்திருப்போம். மொத்தத்தில் அந்த குளிர்ந்த காலநிலை மனசுக்கு ரொம்பவே இதமாக இருந்திருக்கும் இல்லையா? இதுக்கப்புறம் வீடு வேலைன்னு ஓடணும்ல. இந்த அனுபவம் எல்லாம் வெறும் ஒரு வாரமோ இல்லை அதிகபட்சம் ஒரு மாதமோ அவ்வளோதானா? இது ஒரு வாரம் இல்லை, வருடம் முழுக்க அனுபவிக்க வேண்டிய சொர்க்கம்னு நம்ம ஏன் புரிஞ்சுக்க மறந்துட்டோம்? புரியலையா? இதை கோடை விடுமுறையாக பார்க்காம இயற்கைன்னு நம்ம ஏன் பார்க்க தவறிட்டோம்?